ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஏன் ஓன் வாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிப்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் சம்மந்தமான ஒரு டிப்ஸு தான். எனக்கு 2 நாளாக கோல்டுங்க, அதனால் த்ரோட் பெயின் அதிகமாகிடுச்சு. இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி ரொம்ப அப்படியே புண்ணு மாதிரி இருக்குது. அதுக்காக நான் செஞ்ச ரெமிடி தாங்க இது. அது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வந்துட்டு பால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஏலக்காய், அதை ஏலக்காய் எடுத்து நல்லா நச்சு அதில் பால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கோங்க. நிறைய எடுத்தோம்னா ரொம்ப காரமாக இருக்கும். இஞ்சி கொஞ்சம் எடுத்து அதையும் நச்சு பாலில் ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட 2 பட்டை இருக்குது பார்த்திங்களா, இல்லைன்னா ஒரே ஒரு பட்டை எடுத்து 2ஆக உடச்சி அதையும் நல்லா உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு சுகருக்கு வந்துட்டு பனவெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை அது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர் வேணாம். அதுக்கப்புறம் மிளகு போட்டுக்கோங்க. மிளகு கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்கணுங்க. அதில் உள்ளே இருக்க எல்லா எசன்ஸ் எல்லாமே அந்த பாலோடு சேர்ந்து ஆட் ஆகிடும். எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி அதை குடிச்சிங்கன்னா த்ரோட் பெயின், த்ரோட்டில் இருக்க இன்ஃபெக்ஷன், த்ரோட்டில் இருக்க புண்ணு எல்லாமே சரியாயிருங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு சரியாயிடுச்சு. நான் நேற்றே எடுத்த வீடியோ தான் இது. என்னால் நேற்று பேசவே முடியல. இன்றைக்கி தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு